சும்மா எடுத்துகிட்டு வந்து ஃபுட் எடுத்துகிட்டு வா. எப்படி எப்படி இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. இதை பாரு, இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. Sit. Sit. அது கொஞ்ச நேரம் போய் ஃபுட் கட்டி அந்த போ போ பண்ணு போ. அம்மா கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் கொடு. ஏய் சிட். சும்மா சும்மா மெதுவாக கொஞ்சமாக ஊற்று. தண்ணி போதுமா வேணுமா? அந்த தண்ணி அதில் ஊற்றிடு. கொடுத்ததுக்கு அவ்வளோதான், அதோட முடிஞ்சிச்சு. Navru. Sit. Hey. Sit. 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 அப்பா போடாது வேணாம். Sit. Sit. Hey. Sit. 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 ஆர்வத்தடக்கு முந்தி வந்தாங்க. டெய்லியும் கொடுக்கணுமா?